ஹலோ காய்ஸ், வெல்கம் டு ஏகஸ்க்லா. இந்த சேனலை நீங்கள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், இல்லைனா ஏதாவது வீடியோஸ்க்கு கீழே வந்து போட்டிருப்பேன். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. எது டவுட்ஸ் இருந்தால் கேட்கலாம். ஸோ அதனால் வந்து இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் தென் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி எல்லாருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, லிக்யூமோலி இல்லைனா வந்து மோட்டல் இந்த மாதிரி பிராண்டு இன்ஜின் ஆயில் யூஸ் பண்ணுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பட் எனக்கு வந்து அதுக்கான நேரம் இல்லை, டைமும் இல்லை. ஸோ ஏன்னா திடீர்னு உடனே பண்ண வேண்டிய நிலைமை. ஏன்னா ரொம்ப நாள் ஒரு 4000 5000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டிட்டு திடீர்னு இன்ஜின் ஆயில் ஒரு மாதிரி வண்டி வந்து ரொம்ப நாளாக ஓட்டிகிட்டே இருந்தேன்னா, ஸோ அதுக்கான வாங்கி சேஞ்ச் பண்ணுறதுக்கு நேரமே இல்லை. ஸோ அதனால் டைமும் இல்லை. ஸோ அதனால் டக்குன்னு அர்ஜென்ட்டாக அவசரமாக போயிட்டு இன்ஜின் ஆயில் மட்டும் மாற்றிட்டு, ஸோ அதையாவது வீடியோ எடுத்து மேக் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன் நான். பட் அதுக்கான ஸ்பேனர்ஸ் எனக்கு கரெக்டாக கிடைக்கல. ஸோ அதனால் என்ன பண்ணோம்னா ஸ்ட்ரைட்டாக மெக்கானிக் ஷாப்பு கொடுத்து ஸோ அங்கேயே வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ எஸ், 20w504t, எஸ், castrol ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில். ஸோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வரைக்கும் பெருசாக எதுவும் லாங் ரைடு எதுவும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற அளவுக்கு இன்னும் ரொம்ப க்ரூஸ் பண்ணி வண்டி எதுவும் ஓட்டலை. ஸோ அதனால் கண்டிப்பாக நான் வந்து ஒரு மேக் பண்ணுறேன், வீடியோவை மேக் பண்ணுறேன். எப்படி இருக்குது, இதுக்கு முன்னாடி ட்ரூ 4 இன்ஜின் ஆயில் யூஸ் பண்ணும்போது எப்படி இருந்தது, ஸோ இந்த castrol இன்ஜின் ஆயில் யூஸ் பண்ணும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிற வித்தியாசத்தை நான் சொல்கிறேன் நான். ஸோ அது வந்து நம்ம பைக் ஓட்டிகிட்டே வந்து அதை ஒரு வீடியோவை மேக் பண்ணுவோம். ஸோ இது வந்து இப்போதைக்கு இதுதான். ஸோ இன்ஜின் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ ஆஃப்டர் வித் ஒரு அதர் பிராண்ட். ஸோ அதுக்கு முன்னாடி ட்ரூ 4 இன்ஜின் ஆயில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். டிவிஎஸ் அவங்க அதுதான் வந்து ப்ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இப்போது வித்தியாசமாக ஏதாவது ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு 20w504t அதை வந்து பண்ணது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 575 தெரியுதா, கொஞ்சம் உல்ட்டாக வரும். 575 574. ஸோ இதோடைய நெட் 1.2 லிட்டர் இங்கே 300 ml 600 ml 900 ml. ஸோ இது வரைக்கும் அந்த ஒரு கோடு தெரியும். இந்த ஒயிட் கலரில் இருக்கும்போது வந்து நமக்கு தெரியும் ஸோ எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து இந்த ஒயிட் கலர் இருக்குது இல்லையா. ஸோ இது வந்து நமக்கு தெரியும். ஸோ எந்த அளவுக்குன்னு ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் எவ்வளோ ஊற்றுறோம் அப்படிங்கிறது. இப்போ 1200 ml இருக்குது அப்படின்னா 300 ml ஊற்றிட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நம்ம கோடு இந்த அளவுக்கு வரைக்கும் நம்ம ஊற்றலாம். ஸோ அந்த மாதிரி. ஸோ இதுதான் இங்கே இது. ஸோ இன்னொரு வீடியோவில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ நார்மல் ஆயில், செமி சிந்தட்டிக் ஆயில், ஃபுல்லி சிந்தட்டிக் ஆயில், அதை பற்றின ஒரு வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். ஸோ எதுக்கு இன்ஜினில் வந்து வேறுபடுது, அதே மாதிரி இந்த 20w 10w40 இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதையும் நான் வந்து ஒரு வீடியோவை மேக் பண்ணுறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். அது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் நேம் வந்து ஈகிள்ஸ்க்லா கேங். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, நம்மளை ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் நிறையவே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ வேறு நான் ஏதாவது தப்பாவோ இல்லை வந்து கரெக்டாக சொல்லணுனாலோ வந்து நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லலாம். ஏன்னா நான் தெரிஞ்சுப்பேன், அதை நான் சரியாக சொல்லும்போது இன்னும் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ ஏன்னா திரும்ப அதே தப்பாக பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம் இல்லையா. ஸோ அதனால் வந்து என்கிட்ட வந்து கன்வே பண்ணுங்கள். ஸோ ஏதாவது தப்பாக ஏதாவது சொல்கிறேன் அப்படின்னா கன்வே பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை பற்றின வேறு விஷயங்கள் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கலர் வந்து எந்த கலரில் இருந்துச்சு, கொஞ்சம் பிங்க் கலரில் தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கலர் இருக்கு இல்லையா, ஸோ இந்த மாதிரி ஒரு கலரில் இருந்தது. நல்லா இருந்தது கலர், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ட்ரூ 4 இன்ஜின் ஆயில் வந்து ஆக்சுவலாக வந்து இது 1 லிட்டர்னு நினைக்கிறேன். இது 1.2 லிட்டர். ஸோ நம்ம ஃபுல்லாகவே ஊற்றியாச்சு. கொஞ்சம் லைட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்லைப்பா, இந்த கலரில் தான் இருக்குது. ஸோ பிங்க் கலர் கிடையாது, இந்த ஒரு கோல்டு கலர் இருக்கு இல்லையா, ஸோ இந்த கலரில் தான் இருக்குது. இதோ இந்த கலரில் தான் இருக்குது.
ஸோ அதனால் பிங்க் கலர் கிடையாது, சாரி, லைட்டாக இருக்குது. நீங்கள் ஒரு வேளை வந்து நீங்கள் வேறு ஏதாவது என்ஜின் ஆயில் யூஸ் பண்ணி எனக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து ட்ரூஃபுல் என்ஜின் ஆயிலோட வந்து பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்ல ரொம்ப தூரம் ரொம்ப லைஃப் லாங் வந்து என்ஜின் ஆயில் வந்து கொடுக்குது. ஸோ 5000 6000 கிலோமீட்டர் வரைக்கும் எனக்கு என்ஜின் ஆயில் வந்து நல்லாயிருக்கு அப்படின்னா கொஞ்சம் சொல்லுங்கள். அப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னு கொஞ்சம் சொன்னீங்க அப்படின்னா, எந்த என்ஜின் ஆயில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுக்குது, அதே மாதிரி எந்த என்ஜின் ஆயில் வந்து நல்ல மைலேஜ் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். அதே மாதிரி எந்த இன்ஜின் ஆயில் யூஸ் பண்ணும்போது இன்ஜின் நாய்ஸ் அதிகமாக வரலை, ஸோ அந்த மாதிரியும் வந்து என்கிட்ட வந்து சொல்லுங்கள். ஏன்னா மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நானும் தெரிஞ்சுப்பேன். ஸோ இப்போதைக்கு இதை தான் யூஸ் பண்ணுறேன். இன்னும் பெருசாக எதுவும் ரைடு எதுவும் பண்ணலை. பெருசாக ரைட் பண்ணிவிட்டு நான் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். நான் இதை வந்து ப்ரிஃபர் பண்ணலாமா, நல்லாயிருக்கா, இதுக்கு முன்னாடி உள்ளது எப்படி இருக்குது, ட்ரூஃபுல் இன்ஜின் ஆயில் எப்படி இருக்குது, ஸோ இது பெஸ்ட்டாக, castrol இன்ஜின் ஆயில் பெஸ்ட்டான்னு நான் வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணி சொல்கிறேன் நான். வேறு சரி, ஓகே, அவ்வளோதான். சும்மா ரொம்ப எனக்கு தேவையில்லை. ஸோ ஓகே, இதுதான் வீடியோ. ஸோ ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ காய்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வீடியோ. ஹாவ் அ நைஸ் டே.